Is tumultuous spread of COVID-19 happening in India? The central government is continuously saying that there is no community transmission happened in India till date. But some experts reject the findings of Indian Council of Medical Research and they stand by the central government. They say that community transmission is happening in India. In these contradictory standpoints, NewsClick explores the scenario taking Tamil Nadu, particularly Chennai, as a case study. Tamil Nadu is the second worst affected state in India, crossing 50,000 COVID-19 cases. More than thousands of cases are reported these days. According to the World Health Organization, the definition of community transmission is experiencing a large outbreaks of local transmission in the places through an assessment of factors including but not limited to large number of cases not linkable to transmission chains, large number of cases from sentinel lab surveillance, multiple unrelated clusters in several areas of the country or territory or area. Keeping this definition in mind, let us look at Chennai. Many zones in Chennai reported more than 1,000 cases. If we consider the most affected areas in Chennai like Rayaburam and Thandayarpet, we can find more than 4,000 cases in these areas. And nearby areas are also close to this count. Many frontline health workers are getting affected in the state. Doctors and nurses in Stanley Medical College and Rajiv Gandhi Government General Hospital in Chennai are affected in large numbers. Apart from these, police officers, bureaucrats and employees from many other departments are also affected. As on June 19, more than 700 police personnel from Chennai have tested positive for COVID-19. People from almost all the sectors got affected in the state. Many communities got affected largely in Chennai and nearby districts. Many clusters have been formed in Chennai like Coimbatore, which is Asia's largest perishable goods market complex. Tamil Nadu Higher Education Minister K.P. Anbaragan tested positive. One MLA had passed away and another legislator also got affected. The source of infection in many such cases have not yet identified or revealed properly. Many workers protested and conveying that many of them are affected but government is not giving proper attention to them. In addition to this, under-reporting of death cases and non-traceable COVID cases also existing in the state. But the Tamil Nadu government was washing their hands by blaming the people and taking action against some bureaucrats. Tamil Nadu Chief Minister Edappadi Palaniswamy in a recent press meet even said that Tamil Nadu has no trace of community spread. To talk more about it, NewsClick approached Dr. Ravindranath, General Secretary of Doctors Association for Social Equality. இந்த கருத்து வந்து மருத்துவ ரீதியாக பயன்படுத்தப்படுவதற்கு பதிலாக இப்பொழுது அரசியல் ரீதியாக பயன்படுத்தப்படுகிறது. இது அரசியல் ரீதியாக பிரச்சனை மாற்றப்பட்டுவிட்டது. இது அரசியல் பிரச்சனையாக பார்க்கப்படுவதன் காரணமாக தான் இப்பொழுது சமூக ரீதியான பரவல் என்ற வார்த்தையை சொல்வதற்கு பயப்படுகிறார்கள். எப்படி ஜவஹர்லால் நேருடைய பேரை பயன்படுத்துவதற்கு மத்திய அரசு பயப்படுகிறதோ அதே போல இன்றைக்கு வந்து சமூக ரீதியான பரவல் என்று சொல்வதற்கு பயப்படுறாங்க. இப்போ வந்து நினைக்க உலகத்திலேயே கொரோனா தடுப்பில் இந்தியா தான் மிகச்சிறந்த முறையில் விளங்குகிறது, மோடி மிகச்சிறப்பாக பணியாற்றுகிறார் என்று சொல்லி அவர்கள் பிரச்சாரம் பண்ணுறாங்க. மரியாதைக்குரிய மோடி அவர்களே, நமது அரசாங்கம், இந்திய அரசாங்கம் இந்திய நாடு மிகச்சிறப்பாக செல்கிறது, உலக நாடுகளே பாராட்டுகிறது என்றெல்லாம் சொல்லி அவர் சொல்கிறார். அதே போலவே நம்ம நாட்டில் வந்து இறப்பு வீதம் குறைவாக இருக்குது, பரவல் குறைவாக இருக்குது. அதனால் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களும் உங்கள் நான் ஆயுர்வேதா பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள், அதே மாதிரி யோகா பற்றி சொல்லுங்களேன் என்று கேட்குறாங்கன்னு சொல்லி அண்மையில் வந்து தொலைக்காட்சி உரையோட ஒரு அது மாதிரி சொன்னார், அந்த கருத்து சொன்னார், அது மாதிரி உரையாற்றினார். என்னன்னாக்க இன்றைக்கு வந்து மோடியுடைய ஆட்சி, பிஜேபி ஆட்சி, மத்திய ஆட்சி வந்து மிகச்சிறப்பாக செல்கிறது, எனவே இங்கே வந்து சமூகமான பரவலை தடுத்து விட்டோம், கொரோனாவை கட்டுப்படுத்தி விட்டோம் என்ற கருத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போக நினைக்கிறாங்க, உலகளாவிய முறையில் கொண்டு போக நினைக்கிறாங்க. அப்போ இதன் காரணமாக தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சமூகங்கிற பரவல் வந்து அவங்க வந்து சொல்கிறது தயங்குறாங்க, அதை மறைக்கிறாங்க. வேறு அமைப்புகள் இல்லை வேறு தொற்று நோய் நிபுணர்கள் போன்ற அறிஞர்கள்லாம் சொன்னால் கூட அதை வந்து சொல்ல விடாமல் செய்கிறாங்க, ஏன்னா மறைமுகம் மிரட்ட போயிடுறாங்கன்ற போக்கை வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
அதாவது சமூக ரீதியான பரவல்னா என்ன அர்த்தம்னாக்க, ஒரு நோயாளி கொரோனா பாசிட்டிவ் நோயாளி எங்கிருந்து கொரோனாவை பெற்றார் என்பதை கான்டாக்டை ட்ரேஸ் பண்ண முடியலைன்னா, அவருடைய தொடர்பை வந்து எங்கிருந்து பெற்றார் என்பதை கண்டறிய முடியவில்லை என்று சொன்னால், அந்த நிலையை வந்து நம்ம சமூக ரீதியான பரவல்னு சொல்கிறோம். அதுபோல் வேறு சில வைரலஜிஸ்ட், இந்தியாவுடைய மிகச்சிறந்த வைரலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்கனாக்க, இண்டிஜினஸ் ஸ்ப்ரெட் வந்துட்டாலே கம்யூனிட்டி ஸ்ப்ரெட் தான் சொல்கிறாங்க. அதில் வார்த்தையை பிடிச்சி தொங்கக்கூடாது, இந்தியாவில் அந்த கம்யூனிட்டி டிரான்ஸ்மிஷன் வார்த்தையை வச்சு தொங்குறாங்க, அந்த வார்த்தை பல்வேறு விதமான இன்டர்பிரேஷன்லாம் கொடுத்துட்ருக்காங்க, அதனால எந்த விதமான பயனும் இல்லை. சமூகரீதியான பரவல் இங்கே பல இடங்களில் வந்துருச்சு, எனவே அதை மனதில் கொண்டு செயல்படணும் பல வைரலஜிஸ்ட் சொல்கிறாங்க. அல்லது இப்போ தொற்று நோய் நிபுணர்கள், நோய் தடுப்பு மருத்துவத்துறையைச் சேர்ந்தவர்கள், அதே போல பார்த்தீங்கன்னாக்க பல்வேறு ஆய்வாளர்கள் இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியாவில் சமூக ரீதியான பரவல் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க. அப்போ இவ்வளோ நிபுணர்கள் சொன்ன பிறகும் அதை மறுக்கிறாங்கன்னா, அது காரணம் என்னாக்க, இந்த அரசியல் ரீதியான காரணமே ஒழிய மருத்துவ ரீதியான காரணமே இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹஸ் இம்ப்ளிமெண்டட் த ஃபுல் லாக்டவுன் அகெயின் இன் 4 டிஸ்ட்ரிக்ட்ஸ், சென்னை அண்ட் நியர்பை 3 டிஸ்ட்ரிக்ட்ஸ். ஆஸ் பர் வேரியஸ் ரிப்போர்ட்ஸ், த ரைசிங் ஆஃப் கேசஸ் ஆர் ஹேப்பனிங் இன் மோர் டிஸ்ட்ரிக்ட்ஸ் இன் தமிழ்நாடு. இஃப் தேர் இஸ் நோ கம்யூனிட்டி டிரான்ஸ்மிஷன் ஆர் அட்லீஸ்ட் இட்ஸ் த்ரெட், then why again districts wise lockdown where tens of thousands of cases are reported and it is still increasing day by day? Would not these kind of untraced COVID patients lead to community transmission, or only with the local transmission will India reach such a situation in November declared by the ICMR? What the government is hiding and where they are getting failed becomes an open truth.